வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் கிச்சன். இன்றைக்கி நம்ம மாம்பழத்தை வச்சு லட்டு செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். மாம்பழம் ஒரு பழம் எடுத்திருக்கேன், நல்லா இனிக்குது. அதனால் ஒரு பழத்துக்கு அரை கப் சுகர் மட்டும் எடுத்திருக்கேன். அரை கப் போதும். உங்களுக்கு பழம் இனிக்கலைன்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். இது வந்து ட்ரை கோகோனட் பவுடர், அதாவது டெசிகேட்டட் கோகோனட்டு. ரெடிமேடாக உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும். இது கிடைக்கலைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட போட்டுக்கலாம். அப்படி போட்டிங்கன்னா அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வெளியில் வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். இது வந்து அரை கப் எடுத்திருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் அரை கப் எடுத்திருக்கேன். நெய் வந்து தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும். ஏலக்காய் வந்து ஒரு சிட்டிகை. முந்திரி பருப்பு ஒரு 15 பருப்பு எடுத்திருக்கேன். பாதாம் பருப்பு ஒரு 15 பருப்பு. இது வந்து வெள்ளரி விதை, உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அது 2 டேபிள் ஸ்பூன். இப்போ மாம்பழத்தை நம்ம மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் அடிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அடிச்சுக்கோங்க. பழக்கூழ் ரெடி. நம்ம இப்போ செய்யலாம். ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு. இது வெள்ளரி பழத்தோட விதை. உங்களுக்கு இது கிடைக்கலைன்னா பரங்கி பழத்தோட விதை கூட நல்லாயிருக்கும். அல்லது மஸ்க் மெலான், முலாம்பழம், அதோடைய விதையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த விதை கிடைக்கலைன்னா நீங்கள் பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ அமர்த்திடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம தேங்காய் பூவை, இது கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் வச்சுக்குவோம். இது வந்து பெரட்டுறதுக்கு வச்சுக்குவோம். இது டெசிகேட்டட் கோகோனட்டை கண்டு ரொம்ப நேரம் நீங்கள் வதக்க தேவையில்லை. ஆனால் ஃப்ரெஷ்ஷான கோகோனட்டு போட்டிங்கன்னா, கிரேட்டட் கோகோனட் போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த நீர் சத்து போகிற வரைக்கும் கொஞ்சம் நெய்யில் நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும். இது ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. ஏற்கனவே அது ட்ரையாக தான் இருக்குது. அந்த வாசத்துக்காக நம்ம ரோஸ்ட் பண்ணுறோம். போதும், அமர்த்திடலாம். நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க நட்ஸும் தேங்காய் பூவும் ரெடி. இப்போ மாம்பழப்பூ. நான் இமாம் பசந்த் ஒரு பழம் எடுத்திருக்கேன். இந்த பழப்பூல் ஒரு பழம் வந்து 1/4 கிலோ இருக்கும். ஏலக்காய், சுகர் உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் பாதி அரை கப் எடுத்தேன், அதில் 1/4 கப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் திரும்ப நம்ம சேர்த்துக்கலாம் பத்தலைனா. ஏன்னா சில பழம் இனிக்கும், சில பேருடைய பழம் இனிக்காது. அப்போ உங்களுடைய இனிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. மிச்ச 1/4 கப்பையும் சேர்த்துறேன். மொத்தம் அரை கப் சேர்த்துருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. இப்படி அல்வா மாதிரி வரணும். அடுப்பு அமர்த்திடுவோம். இப்போ இதில் நட்ஸும் தேங்காய் பூவும். நெய் லேசாக அப்ளை பண்ணிக்குவோம். ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. லேசாக கையில் நெய் அப்ளை பண்ணிக்குவோம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இது நம்ம மிச்சம் வச்சுருக்க தேங்காய் பூ, டெசிகேட்டட் கோகோனட்.
லட்டு ரெடி. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். டெசிகேட்டட் கோகோனட்டோட நம்ம வந்து இந்த பருப்பையும் கூட நீங்கள் சேர்த்து ரோல் பண்ணிக்கலாம். சூப்பரான லட்டு ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.